மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிப் இருமல் மருந்தை குடித்த 20 குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் அந்த மருந்தை தயாரித்த ஸ்ரீசன் நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதன் சென்னையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் லிபிகா இணைந்திருக்கிறார். லிபிகா, ஸ்ரீசன் நிறுவனர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆலைக்கு கொண்டு சென்று விசாரணை நடத்துவதற்கான திட்டம் எதுவும் இருக்கிறதா? என்ன நிலவரம்? லாவண்யா, மத்திய பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்கள்ல கோல்ட்ரிப் என்கின்ற இருமல் மருந்து சாப்பிட்டு 1 முதல் 7 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் அதிகப்படியானோர் இழந்திருக்கிறார்கள். குறிப்பாக 20 குழந்தைகள் தற்போது அந்த மருந்து சாப்பிட்டு உயிரிழந்த நிலையில் தொடர்ச்சியாக அது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலியை ஏற்படுத்தியது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே இந்த கோல்ட்ரிப் மருந்து மூலமாக அதிகப்படியானவர்கள் இறந்தது பெரும் அதிர்வலியை ஏற்படுத்திய நிலையில் தொடர்ச்சியாக இது எதனால் ஏற்பட்டது, இதற்கான காரணம் என்ன என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். குறிப்பாக அந்த மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிந்துவாரா என்ற கிராமத்தில் ஒரே கிராமத்தை சேர்ந்தவர்கள் அதிகப்படியானவர்கள் தொடர்ச்சியாக இறந்ததின் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய குடிநீர் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய சுற்றுப்புறங்கள் உள்ளிட்டவையும் அங்கு இருக்கக்கூடிய அரசும் அதே போன்றும் காவல்துறையினரும் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ச்சியாக ஆய்வின் முடிவில் அங்கு இருக்க பயன்படுத்தக்கூடிய அதாவது கோல்ட்ரிப் என்ற இருமல் கூடிய மருந்து பயன்படுத்தியதன் மூலமாக மட்டுமே இந்த உயிரிழப்புகள் தொடர்ச்சியாக ஏற்பட்டிருப்பதாக ஆய்வில் கண்டறியப்பட்டது. தொடர்ச்சியாக அந்த மருந்து எங்கிருந்து வரப்பட்டது என்பது குறித்து மத்திய பிரதேசத்தினுடைய காவல்துறையினர் தொடர்ந்து இது குறித்து விசாரணை மேற்கொண்டதில் சென்னை காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீசன் என்கின்ற பார்மா கம்பெனியிலிருந்து இந்த மருந்தானது விநியோகம் செய்யப்பட்டதாக கண்டறியப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக தற்போது கேரளா, அதே போன்று தமிழ்நாடு, ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் கோல்ட்ரிப் என்கின்ற இந்த இருமல் மருந்துக்கு தடை என்பது விதிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக இந்த மருந்துகள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கு அனைத்து மருந்துகளையும் விற்பதற்கு தடை என்பதை விதிக்கப்பட்டிருக்கிறது அரசு சார்பில். தொடர்ந்து இந்த நிலையில் இதனுடைய உரிமையாளரை கைது செய்யும் வகையில் மத்திய பிரதேசத்தினுடைய காவல்துறையினர் சென்னை வந்திருந்தனர். இந்த நிலையில் இன்று நள்ளிரவு சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கோல்ட்ரிப் அந்த மருந்தினுடைய தயாரித்த உரிமையாளர் ரங்கநாதன் வயது 75 என்பவரை மத்திய பிரதேச காவல்துறையினரும் அதே போன்று அசோக் நகர் காவல்துறையினரும் இணைந்து அந்த உரிமையாளரை கைது செய்திருக்கின்றனர். அதாவது அவரை கைது செய்வதற்கு பல்வேறு விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்றது. கடந்த சில நாட்களாக அவரை தேடும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் தொடர்ச்சியாக அவருடைய செல்போன் எண் என்பது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக அவருடைய செல்போனை தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய செல்போனை எடுத்து அவர்களுடைய செல்போன் எங்கு இருக்கிறது என்பதை சைபர் கிரைம் மூலமாக கண்டறியப்பட்டு அதன் அடிப்படையில் சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் இன்று நள்ளிரவு காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் அவரை விசாரணைக்காக சென்னை சுங்காசித்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீசன் பார்மா கம்பெனிக்கு அழைத்துவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம் இருக்கின்றது. குறிப்பாக நம்மால் நேரலில் பார்க்கக்கூடிய இது அவருடைய அந்த கம்பெனி இங்கிருந்துதான் அந்த கோல்ட்ரிப் மருந்துகள் என்பது விநியோகம் செய்யப்பட்டது. குறிப்பாக அவருடைய விசாரணை என்பது தற்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அதன் பின்னர் அவரிடம் விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் தொடர்ந்து இந்த விசாரணை என்பது நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் நம்மால் நேரலில் பார்க்க முடியும். அந்த ஸ்ரீசன் பார்மா கம்பெனி கடந்த அந்த பிரச்சனை ஏற்பட்டதிலிருந்து தற்போது வரை பூட்டப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போதே அவரிடம் விசாரணை என்பது மத்திய பிரதேசத்தினுடைய காவல்துறையினர் விசாரணையை தொடங்க இருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அந்த விசாரணை என்பது தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக அவரிடம் எத்தனை ஆண்டுகளாக இந்த நிறுவனம் நடத்தி வருகிறார் எனவும் அதே போன்று எத்தனை மாநிலங்களுக்கு இந்த கோல்ட்ரிப் மருந்தை விநியோகம் செய்திருக்கின்றார், அதே போன்று பல்வேறு கேள்விகள் அவரிடம் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. குறிப்பாக இந்த கோல்ட்ரிப் மருந்தில் டைஎத்திலீன் என்ற ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு வேதிப்பொருள் என்பது 48.6% அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாகவே தொடர்ந்து இந்த உயிரிழப்புகள் என்பது ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த டைஎத்திலீன் அதிகமாக கலந்து இந்த சிறப்பை எவ்வளவு பாட்டில் எந்தெந்த மாநிலத்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாகவும் விசாரிக்க இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக விசாரணையின் முடிவில் இவருக்கு எந்த அளவிற்கு எத்தனை மாநிலங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறார் உள்ளிட்ட விவரங்கள் தொடர்ச்சியாக கேட்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதன் முடிவில் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதே போன்று நிரந்தரமாக இவருடைய உரிமையை ரத்து செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கிறது. லாவண்யா, விவரங்களுக்கு நன்றி லிபிகா.